Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எல்லாருக்குமே ஏதாவது gift கிடைச்சுனா அதை ஓபன் பண்ணி பார்க்கிறது ரொம்ப குஷியா இருக்கும். சேம் அதே தான் எனக்கும். என் ஹஸ்பண்டுக்கு கிடைச்ச gift எல்லாம் நான் வந்து ஓபன் பண்ணி பார்த்திருக்கேன். சோ அதுதான் உங்களுக்கு இந்த வீடியோல நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். எங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து கிடைச்சிருக்கு. சோ நாங்க வந்து வேற ஊருக்கு வந்து போறோம் அப்படினு சொல்லியிருந்தோம். சோ அதுக்கு முன்னாடி இந்த ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி gift எல்லாம் ஒரு ஃபங்க்ஷன்ல கொடுத்தாங்க. சோ அதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய gift என்னன்னா இந்த ஷர்ட் தான். இது வந்து தான் ஃபர்ஸ்ட் கிடைச்ச gift. அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே என் ஹஸ்பண்ட் கூட வர்க் பண்ணக்கூடிய ஜெடியோ சார் வந்து கொடுத்தது. ரொம்ப அழகா இருக்கு. நம்ம இதை இப்போ தனியா வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து நம்மளுடைய ரெண்டாவது gift பார்க்கலாம். இது நம்ம வந்து gift அப்படினு சொல்ல முடியாது. இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து என் ஹஸ்பண்டுக்கு வச்சு விட்டுருக்காங்க. அதான் ரொம்ப அழகா இருக்கு. இப்போ நம்ம இதை அங்க வச்சிரலாம். இந்த gift வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு gift. அபிஷியலா வந்து அவங்க ஆபீஸ்ல கொடுக்க கூடியது. பட் நம்ம வந்து இப்போ சோஷியல் மீடியால இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. ஏன்னா இது வந்து அஃபிஷியல் டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் இருக்கும். ஸோ அதனால நான் வந்து காமிக்கல, சாரி. இது அப்படி நான் வச்சிடுறேன். இப்போ நம்ம வந்து அடுத்த கிஃப்ட் வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக சரஸ்வதி அம்மா மாதிரி தான் எனக்கு தோணுது. வீணை வச்சிருக்கிறது மாதிரி ஒரு அம்மா சாமி தான். இது வந்து என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாஃப் தான். மகாராஜன் சார் வந்து பர்சனலாக அவங்க கொடுத்த ஒரு கிஃப்ட் தான் இது. இப்போ நம்ம அடுத்த கிஃப்ட் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாஃப் எல்லாருமா சேர்ந்து வாங்கி கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. காமதேனு மாதிரி அந்த மாதிரி ஒரு பசு வச்சுருக்காங்க. இல்லை வந்து பார்த்திங்கன்னா சுற்றி நிறைய நம்ம சாமிகளோட இது மாதிரி இருக்குது, குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது குட்டியாக ஒரு கண்ணுக்குட்டி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த சைடு ஒரு சிவலிங்கமாக பாத்திரமா அப்படின்னு தெரியல, அந்த சைடு இந்த மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து எல்லா ஸ்டாஃபுமே சேர்ந்து ப்ரெசென்ட் பண்ணது. இதுவுமே ரொம்ப வெயிட்டாக இருக்குது, தூக்குறதுக்கு வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கிஃப்ட் வந்து பர்சனலாக ஒரு ஸ்டாஃப் வந்து கொடுத்தது. அதாவது ரங்கசாமி சார் அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து இந்த கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மறுபடியும் ஒரு கவர் இருக்குது, இன்னும் பேக் பண்ணிக்கலாம். இதை எடுத்துடலாம். பிள்ளையார், எங்களுக்கு பிள்ளையாருக்கு ரொம்ப ராசின்னு நினைக்கிறேன். எந்த ஆஃபீஸில் நாங்கள் போனாலும் மோஸ்ட்லி வெல்கம் பார்ட்டி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே இருந்து திரும்ப வந்து வேறு ஆஃபீஸ் போகும்போது ஃபங்க்ஷன் நடக்கும்போது எப்படியாவது ஒரு பிள்ளையார் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ மறுபடியும் எங்களுக்கு ஒரு பிள்ளையார் கிடச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சூப்பராக இருக்கார் பாருங்கள், அழகாக இருக்குது, சூப்பராக இருக்கார். இப்போ நம்ம ஃபைனலாக இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான அழகான ஒரு சந்தன மாலை. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபங்க்ஷனில் வந்து போட்டு கொடுத்துருப்பாங்கல்ல, அதுதான் அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஷால் போட்டு விடுவோம்ல, அந்த மாதிரி தான். இதில் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு மாடல், அப்புறம் இப்படி ஒன்று வச்சுருக்காங்க. இது ரெண்டும் கொஞ்சம் பட்டு மாடலில் அந்த மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. ஸோ 4 ஷால் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓவரால் பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் இன்றைக்கி கொடுத்த கிஃப்ட்டு. ப்ளஸ் வந்து அந்த ஃபங்க்ஷனில் வந்து அவங்க போட்டு கொடுத்த விஷயங்கள். இதெல்லாம் என் ஹஸ்பண்ட் என்கிட்ட வந்து கொடுக்கும்போது எனக்கே வந்து சர்ப்ரைஸாக இருந்துச்சு. என்னென்ன பார்க்கலாம் அப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இப்போ என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பல வகையான தகவல்களுக்கு நம்ம தமிழ் ஆல்ரவுண்டர் அப்பா டக்கர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.